ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிளேஸு சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அண்ட் நம்ம கூட இன்னொரு யூடியூபர் ஜாயின் பண்ணுறாங்க. 1 கிலோமீட்டர் வந்து நடக்கணுமா? கிருஷ்ணா மெக்கன்சின்னு சொல்லிட்டு ஒருத்தர். செம டேஸ்ட், பயங்கரமான ருசியான சாப்பாடு. சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். என்ன ஹரிச்சந்திர வீடு 10 வீடு. We have the sundakai, the kandari chili, the agatikere. ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் abisworldtamil. ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆரோவில் வந்து விசிட் பண்ண வந்திருக்கோம். ஆக்சுவலாக ஆரோவில் வந்து மேலோட்டமாக தான் விசிட் பண்ண போகிறோம். நாங்கள் வேறு வீக்கெண்டில் வந்துவிட்டோம், சாட்டர்டே இன்னைக்கு. ஸோ பயங்கர க்ரௌட் இருக்குது. அண்ட் உள்ளே வந்து நம்ம solitude ஃபார்முக்காக போயிட்டுருக்கோம். அண்ட் நம்ம கூட இன்னொரு யூடியூபர் ஜாயின் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் சேனல் பேர் சொல்லுங்கள். சேனல் நேம் வந்து பாய்ஸ் vlog. கிருஷ்ணா மெக்கன்சின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஸோ ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு தெரியாது. அவரை பார்க்கறதுக்காக தான் வந்து நானும் என்னோட சிஸ்டர் அண்ட் ப்ளஸ் அம்மாவும். ஸோ அவர் இன்னைக்கு தான் ஃப்ரீயாக இருப்பார், இன்னைக்கு தான் ஏதோ டூர் சுற்றி காட்டுப்பான்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த டைம் யூஸ் பண்ணி இங்கே வந்து மீட் பண்ணலாம் சொல்லிட்டு இப்போ டாட்டுன்னு ஓடியாந்தது. அண்ட் போகிற வழியிலையும் இந்த இடத்துல நாங்கள் சுற்றி காட்டோம். நிறைய க்ரௌட்ஸோட பார்க்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் ரொம்ப சூப்பரான பிளேஸ். கண்டிப்பாக பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா ஆரோவில் விசிட் பண்ணுங்கள். அதுவும் வீக்கெண்டில் வந்தீங்கன்னா இந்த க்ரௌடோட என்ஜாய் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு ப்ரைவசியாக அந்த இடத்த சுற்றி பார்க்கணுன்னா நீங்கள் ஒர்க்கிங் டேஸில் அந்த மாதிரி வரலாம். இந்த வீடியோவை எங்க கூட சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஸ்டே டியூன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மாத்திர் மந்திர் அதுக்குள்ளே என்ட்ரி ஆயிருக்கோம். ஸோ அந்த இடத்துல இருந்து நம்ம இவரை பார்க்க போகிறதுக்கு 1 கிலோமீட்டர் வந்து நடக்கணுமா. அண்ட் பாவம் அம்மாவும் வந்து அவரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. அவரோட வீடியோஸில் நிறையா பார்த்துட்டு இருப்பாங்க அம்மா. பெரிய பிளேஸு, சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஓகே, உள்ளே வந்துட்டனால நம்ம வந்து மாஸ்க்கை ப்ராப்பராக வேர் பண்ணியாச்சு. என்ட்ரி ஆகிட்டோம் அவரோட ஃபார்முக்குள்ளே. ஓகே, நான் இதுக்கப்புறம் உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன் இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Muringakere. So Muringakere, United Nations and all these characters, UNESCO, they have said it's a superfood. They say it's the best food in the world, nutritionally. It's a wonderful plant. All these plants, they grow without any effort. They tick all the boxes of local food. This is a weed. We have so much of it, we can't sell it because no one wants it. But we smash these, we'll steam it. Sometimes you can remove the seeds or not, doesn't change too much. And we'll put that in the sambar. We'll put that in a poril, but we start, it's not too difficult for Tamilian because it's there inside Vattal Korumbu. But the problem is with, I would say, where the issue is Vattal Korumbu is the thing everyone knows. Vattal Korumbu da. It's the name of one dish with this that's still known. But people don't use it in Samba. And they don't use it in poril, not very much at least. So if you expand the amount of dishes you can use it with it, therefore you'll value it more. This we call mushroom spinach. It's very tasty spinach. Why? What is nice is it has a nice texture. Very nice texture in the mouth. Did you try it? No, you can't tell it if you didn't try it. Umma. Inna. Harichandra veedu 10 veedu. Oh my god. Give me one more piece, bro. Sabrupa. Yes, thank you. So you see, this is something, it's quite nice actually. Okay, in Tamil culture we don't have salads much, but imagine you do a little garlic, a little onion, and you collect all of this and you fry it together, and you put it with a little salt on a dosa and make a wrap. And how this is like
ஓ மை காட், நாங்கள் வீட்டில் குளித்தது வேஸ்ட்டு. ஸ்வெட்டிங்கில் பயங்கரமாக இங்கே குளிக்கிறோம். ஆக்சுவலாக பயங்கர ஹாட்டாக இருக்குது. இவ்வளோ க்ரீனரிஸ் இருக்கும் போதே இவ்வளோ ஹாட்டாக இருக்குன்னா இதெல்லாம் இல்லைன்னா நிலமை என்னன்னு யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஏமி ஹாப்பியா நீ வந்து பார்க்கணும்? நீ பார்த்துட்டியா? அவரோட ஸ்பீச் பிடிச்சிருச்சா? எஸ், அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி ஒரு வீடியோ பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ இன்னொரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு இருக்காரு. We have a lot more light. In these fields, we're able to do radish and also things, spring onions, samba vengayam, the normal lady's finger, kottaringai, all these different crops. So what we try to do in these fields is, although this is not a good example, is we try and bring all the shade-creating plants to a perennial hedge. So behind you is a line of bananas, and on this hedge we also have some drumstick. We have this gliricidia, which is it's a chop and drop plant. We chop it and drop it and mulch the ground. We have the sundakai, the kandari chili, the agatikere, papayas. All of these plants we try and keep in a shade. Hello, madam. I'm your biggest fan. Before I see Biggest fan? Yeah, before I see your organics videos. How do you know you're biggest fan? How do I tell you? மண்வெட்டி எங்க இருக்கு ஞாபகம் இல்லை. பாத்தியா? விநாயகம் வீடியோ பாத்தியா? எல்லாம் பார்த்தாச்சு. களிமண், சாணம், செம்மண் ரெண்டு சேர்த்து நீங்க செஞ்சீங்க இல்ல? நீங்க செஞ்சீங்க. நான் இன்னும் செய்யல. செய்யணும். நேத்து தான் செய்யணும். நான் நேத்து தான் அந்த வீடியோ பார்த்தேன். அம்மா பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் உங்களோட சேனல் வாட்ச் பண்ணேன். எதனால நீங்க ஸ்லிப்பர் போடாம இருக்கீங்க? நீங்க எதுக்கு ஸ்லிப் போடுறீங்க? கால் சுடும், ஏதாவது கால்ல குத்திடும் அப்படின்ட்டு. பட் ஆனா நான் அப்பையில இருந்து உங்களை பாக்குறேன், அந்த இதுக்குள்ள சுத்தும் போது கூட கால்ல செப்பலே போடல. வயசு காலத்துல யாரு செப்பல் தான் போடவே இல்லை. கடவுள் தான், சாமி தான், இந்த பூமி. ஆமா, நீங்க கிச்சன் உள்ள போனவங்க நம்ம கிச்சன் உள்ள போவோம், செருப்பு போடுறீங்களா? திட்டுறோம்ல. அதான் அப்போ கொரோனா என்ன தெரியுமா? கொரோனா தான் அவங்க அம்மா தான் அடிச்சுக்கிறான். கொரோனா இஸ் மதர் நேச்சர் கிவிங் யூ வாட், நீ எவ்வளவு தப்பு பண்றான். ஸோ நான் செப்பல் போட மாதிரி தான் ஒரு பறக்கம் ஆச்சு. நான் ஒரு பயங்கரமான சோம்பேறி. நான் செப்பல் போட இன்ட்ரெஸ்ட் இல்லை, இங்க தேவையில்ல. ஐ எம் நாட் இன்ட்ரெஸ்டட் இன் எனி திங், ரிங், வாட்ச், செயின், நத்திங், ஈவன் செப்பல் நோ நீட். ஆமா, இன்னைக்கு இது நீட்டு போட்டுச்சுன்னா கொசு நெருக்குது, கடிக்குது. ஸோ இல்லைன்னா ஒரு வேஷ்டி போடணும். I feel that's my mother, இது ஒரு தாய் தான், and இது ஒரு சக்தி. And if you go deep in the subject, you can feel that something, it's not just this I'm growing, I will get this much money from that. That's a very very small attitude, very. This is கடவுள் தான், சாமி. அவங்க எப்பவுமே பார்க்குறா. She is watching me 24 hours. 24 hours she's watching me. பட் இந்த 1 hour நாங்கள் வந்து பியூரான ஹேரை வந்து சுவாசிச்சோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். வெளியில ஒரே பொல்யூஷன்ல சுத்திட்டு இந்த கொரோனா பீரியட்ல மாஸ்கோடயே சுத்துறோம். ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ரொம்ப பியூரா இருக்கு இந்த ஹேர். சோ இந்த அளவுக்கு நீங்க மெயின்டைன் பண்ணி இந்த 1 hour எங்களுக்கு பியூர் ஹேர் கொடுத்ததுக்கு நான் மெயின்டைன் பண்ணலையா? அம்மா தான் பண்ணிச்சு. நான் என்ன பண்றேன்? I'm not killing it. Okay. If you don't kill it, she maintain everything. அவங்க எல்லாமே செய்வாங்க. நாங்க எதுக்கு எப்படி உயிரும் இருக்க? அவங்க தான் இஷ்டம் தான். அவன் இன்றி ஒரு அனுமதி அது. நாங்க காலையில் எழுந்துக்கும் போது எப்படி எனக்குன்னா கடவுள் இஷ்டம் தான். We can also not wake up in the morning. It's God's wish only. உங்க கார்டன்ல இருந்து ஃபேவரட்டான ஒரு ஆர்கானிக் ஃபுட்ஸ் பர்టిక్యులர் எனி ஒன் ஆர்கானிக் ஃபுட் விட்டு தர மாட்டீங்க. அந்த குவாயப்பழம் சூரிய வந்தது நேரியா அதை சாப்பிட்டா தேன் மாதிரி இருக்கு. அப்போ மாம்பழம் அதே மாதிரி இருக்கு. அப்போ முழிச்சித்தா ஐயோ அதே மாதிரி இருக்கு. அப்போ நாரி ஜூஸ் அதே மாதிரி இருக்கு. எல்லாம் அப்படிதான். ஒரு கீரை அப்படிதான் நல்லா செய்வாங்க. ஐயோ கடவுளே எவ்வளவு நேரம் தான். அந்த அசரோட செடி அப்படிதான் இருக்கு. நம்ம ஜாக் ஃப்ரூட் பிங்க் கலர் உள்ள இருக்கு. செம்ம டேஸ்ட். இட்ஸ் ஆல் ஹாஸ் அ ராசா, ஹாஸ் அ எனர்ஜி. ஒரு சத்து இருக்கு. அந்த சத்து தான் கம்ஸ் ஃப்ரம் த மண்ணு. அந்த மண்ணு எவ்வளோ உயிரும் இருக்கு. அப்போ அந்த டேஸ்ட் அப்படி தான் இருக்குது. பட் ஆல் திங்ஸ் ஹேவ் தட் கலர். ஐ லைக் ஆல். எல்லாமே பிடிக்கும். ஒரு கூடு பச்சை மிளகாய். இப்போ நான் ஒரு வீடியோ பண்ண போறேன். லோக்கல் பீட்சா எப்படி பண்றேன். வாழைக்காய் மாவு, வாழைக்காய் காய் வைக்கணும், மாவு அடிக்கணும். அப்புறம்
வடிக்கிழங்கு மாவு ரெடி பண்ணிடுச்சு, வடிக்கிழங்கு சிப்ஸ் பண்ணிச்சு, காய் வச்சிச்சு, மில்லு அந்த ராகி மில்லில் அது மாவு வச்சுட்டு அது கூட கொஞ்சம் இந்த கோழிக்கீரை குழக்கோடு இருக்குல்ல மிக்ஸு சிக்கி இருக்கு அது கூட போட, அதெல்லாம் ஒரு சப்பாத்தி மாதிரி அப்படி போட, தோசைக்காலில் சப்பாத்தி மாதிரி பண்ணேன். அதில் ரொம்ப எண்ணெய் போட, டொமாட்டோ சாஸ் வித் லிட்டில் பிட் garlic ஆனியன், கொஞ்சம் கொஞ்சம் மிளகா போட, கேப்சிகம் ஸ்வீட் மிளகா, குண்டு மிளகா, கொஞ்சம் காளான் போட, லோக்கல் சீஸ் மேலே போட, ஒரு தட்டை மேலே போட, அதான் ஒரு லோக்கல் பிட்ஸா அப்படியே போடுங்க. சொல்லும்போதே சாப்பிடணும் நான் போல செஞ்சிச்சு இருக்கு. ஜிடிவியில் பண்ணிச்சு இந்த ஆமாம் அது ரிப்பீட் ஒன்று லோக்கல் பிட்ஸா எங்கள் மனைவி செஞ்சிச்சு. எங்கள் மனைவி பயங்கரமான குக்கு. ஓ உங்களை விட பயங்கர குக் அவங்க. ஐயோ கண்டிப்பா டீப்பா அவங்க கிட்ட தான் இப்ப நீங்க இன்ஸ்பயர் ஆயிருக்கீங்க லோக்கல் ஃபுட்டுக்கு. நமக்கு தான் 2 பேர் we inspired each other, yeah, but she's very good cook, yeah. மேரேஜ் வந்து லவ் மேரேஜ் அரேஞ்ச் Love marriage தீபா தீப். ஓ திருவண்ணாமலை தீபம். No, தீபா திருவண்ணாமலையில தீபம். உங்க வைஃப் பேரு தீபா. திருவண்ணாமலையில தீபம். உங்க வைஃப் பேரு தீபா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல், லைக் எல்லாம் தான். Thank you so much sir, உங்களோட கோல்டன் டைம் எங்களோட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு தேங்க்ஸ் a lot. ஓகே பை பை. ஓகே தேங்க் யூ so much. தேங்க்ஸ். அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Abhi. Tata.